கர்த்தாதி கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நல் நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவசனம் 1 கொரிந்தியர் 1:8. முடிவு பரியந்தம் அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். பிரியமானவர்களே, இன்று நேசிக்கும் மனிதர்கள் நாளை நேசிப்பார்கள் என்று அங்கீகாரம் இல்லை. இன்று இருக்கும் மனிதர்கள் நாளை இருப்பார்கள் என்ற உத்தரவாதம் இல்லை. எவரும் நம்மை கடைசி வரைக்கும் ஸ்திரப்படுத்தவோ வழி நடத்தவோ கூடவே இருக்கவோ முடியாது. நம்மை திடப்படுத்த ஸ்திரப்படுத்த கூடவே இருந்து வழி நடத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். நீங்கா நேசர், விலகாத மகிமையின் மேகம் நம்மை திடப்படுத்தி பலப்படுத்தி சகாயம் செய்வார். அருள்நாதர் இயேசு சொல்கிறார், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று. அந்த ஆண்டவர் முடிவு பரியந்தம் நம்மோடு கூடவே இருந்து அனைவரையும் ஸ்திரப்படுத்துவாராக. ஆமென்.